குணா என்ன நம்புப்பா. சாரி குமரன், எஸ்பி வராம என்னால ஒன்றும் பண்ண முடியாது. வண்டியில குழந்தை வேற இருக்கு. என் மேல நம்பிக்கை இல்லைன்னு அமிச்ச கான்ஸ்டபிள்கிட்ட கேட்டு பாரு ப்ளீஸ்ப்பா. Hello, expected to Constable 835 over. Constable 835 over. இது வாய் எப்படி போகுது? கான்ஸ்டபிள் 835, எங்க இருக்கீங்க? என்ன பொசிஷன்? கேன் யூ ஹியர் மீ? ஓவர். ஏய் குணா, அது ஏன் கார் ஹார்ன். உன் கான்ஸ்டபிளுக்கு ஏதோ பிரச்சனைப்பா. ப்ளீஸ் என்னன்னு கேள. அவனே ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கான், அதனால ஆன்சர் பண்ண முடியல. இருக்கிறவனை போட்டு சும்மா கன்ஃபியூஸ் பண்ணிட்டு எஸ்பி வர வரைக்கும் கொஞ்ச நேரம் பேசாம இருங்க. கீதா எஸ்பி வந்துட்டாரு, இவரை கொஞ்சம் பாத்துங்க. ஓகே சார். யோ டைம் ஆயிட்டே இருக்கு குணா. குணா நீங்களே நான் சொல்றது கேளுங்க. சார் எங்க அவன்? மேல இருக்கார் சார். நீ ஏன் எங்க வந்தா? சார் எங்களை அடிச்சு போட்டு தப்பிச்சு ஓடிச்சா சார். தப்பிச்சுதான் இடியட். போங்க, இது மணி செய்யுங்க. வண்டி எடுத்து சார். சார் சார் எனக்கே தெரியாம திடீர்னு வண்டி தூக்கிட்டு போயிட்டேன் சார். என்ன தைரியம் தான் என் காரை எடுத்து போவான்? ஃபாலோ பண்ணியா? போலீஸ் கண்ட்ரோல் ரூம் சொல்லுங்க. பட்டாம்பூச்சி ஹந்தக்குள்ள இருந்து தப்பிச்சு வந்த அம்மாய் நான் ஷாப்ல வந்து சார். அப்படியா? கடை அட்ரஸ் சொல்லுங்க. கண்ட்ரோல் ரூம் காலிங் பேட்ரோல். குரோம்பேட்டை நாதன் ஸ்டோர்ல பட்டாம்பூச்சியால பாதிக்கப்பட்ட ஒரு பொண்ணு அடைக்கலமா இருக்கிறதா நியூஸ் வந்திருக்கு. நியரஸ்ட் பேட்ரோல், உடனே ஸ்பாட்டுக்கு போங்க. ஓவர். தப்பிச்சிட்டானா? భయపడమాకమ్మా, పోలీసులకు నేను చెప్పేసిన వాళ్ళు ఎనీ టైం వచ్చేస్తున్నారు అనుకుంటా. கண்ட்ரோல் ரூம் காலிங். பேட்ரோல் யாராவது ஸ்பாட்டுக்கு ரீச் ஆயிட்டீங்களா? ரெஸ்கியூ பண்ணியாச்சா? அந்த பொண்ணு எங்க இருக்கா? లోపలే సార్ ఉండదు. రండి చూపిస్తా. సారు, ఆ పట్టాంబొచ్చి ఆ అమ్మాయిని దారుణంగా హింసించిండు. వాడు కనుక మీ చేతికి సిక్కితే చూసిన చోట ఎన్కౌంటర్ చేసేయండి సారు. మేడం భయపడమాకర్రీ, పోలీసు వచ్చేస్తున్నారు. ఎవరైనా నువ్వు? అంటే నువ్వే పట్టాంబొచ్చా? నన్నే చెక్కు.